ஹாய் குட்டீஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இதுதான் பார்பி வேர்ல்டோட ரெய்னி சீசன். நம்ம சேனல் பிங்க் பார்பிஸ் வேர்ல்ட். ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆச்சு. நம்ம பார்பி ரொம்ப நேரமா மழையில ஒருத்தவங்களுக்காக வெயிட் பண்றா. யார் அது? நம்ம பார்பியோட ஃப்ரெண்ட் லீனா இந்த கார்ல தான் வந்தா. லீனா வந்துட்டா, நம்ம வீட்டுக்கு போகலாம். இன்னைக்கு என்னோட சிஸ்டரோட டான்ஸ் ப்ரோக்ராம். அதுக்காக அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்களாம். மழை வேற வரும் போல. வாங்க போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய் குட்டீஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நம்ம இன்னைக்கு பார்பி டாலோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போக போகிறோம். அவங்க வீட்டுக்கு போகணுன்னா ரொம்ப தூரம் போகணுமா. இப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். இவங்க தான் பார்பி டாலோட க்யூட் ஃப்ரெண்ட். நம்ம ஃபர்ஸ்ட்டு ஸ்குவாரல் ஹோம்க்கு போகணும். அப்புறம் இந்த டீர் கிட்ட பேசணும். பிரிட்ஜ் எல்லாம் தாண்டி போனால் தான் அவங்க வீட்டுக்கு போக முடியும். எப்படியோ கஷ்டப்பட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வாங்க குட்டீஸ், நம்ம லீனாவை பார்க்க போகலாம். பார்பி, இதான் என்னோட கிச்சன். சூப்பராக இருக்கு. இது என்னோட ட்ரெஸ்ஸிங் ரூம். இவங்களாம் என்னோட கியூட் சிஸ்டர்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.